Assalamu alaikum, welcome back to our channel Condiment by Mommy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இஃப்தார் ட்ரிங்க்ஸ். அதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். 20 பாதாம் எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் வார்ம் வாட்டரில் ஒரு 1 hour ஊற வைக்க போகிறோம். இந்த மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அந்த பாதாம் 10லேருந்து 15 பேரிச்சம்பழம் கொட்டையை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக 10 கேஷ்யூஸ் இருக்குது. அப்புறமா கிஸ்மிஸ் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கிஸ்மிஸ், ஒரு வால்நட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கசப்புத்தன்மை கொடுக்குமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம பேரிச்சம்பழம் கிஸ்மிஸ்லாம் சேர்க்குறதுனால இந்த கசப்புத்தன்மை தெரியாது, ஸ்வீட்டாக தான் இருக்கும். 2 கப் பால், தேவையான அளவு சுகர், 2 டேபிள் ஸ்பூன் சுகர் கூட போதும். நம்ம ஏற்கனவே கிஸ்மிஸ் ஆட் பண்ணுறோம், 15 பேரிச்சம்பழம் ஆட் பண்ணுறோம். அதுலேயே வந்து ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சுகர் சேர்க்காம கூட வச்சுக்கலாம். அப்புறமா 2 ட்ராப் ஆல்மண்ட் எசன்ஸ். ஒரு மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழத்தை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கிறோம், வால்நட், கேஷ்யூஸ், ஊற வச்சிருக்க பாதாம் அப்படியே தோலோடையே போடலாம். அப்புறமா சுகர், கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைக்க போகிறோம். ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த 2 ட்ராப் எசன்ஸை விட்டுடுறோம். கொஞ்சம் நல்லா அதை கலக்கி விட்டுறோம். அப்புறமா எதில் சர்வ் பண்ணுறோமோ அதில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக் ரெடி. மாதுளம்பழம் மில்க் ஷேக் செய்கிறதுக்கு 1 கப் மாதுளம்பழம், 1 கப் பால், 1/4 கப் ஃப்ரெஷ் க்ரீம், 5 டேபிள் ஸ்பூன் சுகர், 2 ட்ராப் வெனிலா எசன்ஸ். மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு மாதுளம்பழத்தை ஆட் பண்ணிக்கிறோம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்க போகிறோம், அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அடுத்தது ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக சுகர் ஆட் பண்ண போகிறோம். மில்க் ஷேக் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த 2 ட்ராப் எசன்ஸை வந்து அதில் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே சேர்த்துட்டோம்னா கசப்பு தன்மை வந்துடும் மில்க் ஷேக்கில். இப்போ மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. ஃபில்ட்ரு பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இதில் ஐஸ் சேர்க்கலாம், இல்லைன்னா இது ஒரு 1/2 hour ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சும் சர்வ் பண்ணலாம். இஃப்தாருக்கான ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸில் பால் சர்பத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் நிறைய குவான்டிட்டி செஞ்சுருக்கேன். நான் வந்து கம்மியான அமௌண்ட் எவ்வளோ செய்யலாம் அப்படிங்கிறது சொல்கிறேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அகர் அகர் எடுத்துக்கிறோம். அதை கொஞ்ச நேரம் வந்து வாட்டரில் ஊற வைக்க போகிறோம். டென்லேருந்து 15 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1/2 லிட்டர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம வந்து அகர் அகர் ஆட் பண்ண முடியும். அப்போ தான் அகர் அகர் சீக்கிரமாக கரையும். அதனால் தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அங்கே ஊற வச்சுருக்க அகர் அகரை இதில் ஆட் பண்ணிடலாம். அகர் அகர் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அங்கங்கே ஒவ்வொன்றா நின்றும். ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து
6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அகரும் சுகரும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை நம்ம எந்த மோல்டில் ஊற்றணுமோ நினைக்கிறோமோ அதில் ஊற்றிக்கலாம். நான் 3 பிளேட்ஸில் 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். க்ரீன் கலர், ஆரஞ்சு கலர், பிங்க் கலர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து இப்போ நம்ம அந்த சூடாக இருக்கிற அகர் சொல்யூஷனை அப்படியே அதில் ஊற்ற போகிறோம். ஊற்றி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது செட் ஆகிறதுக்கு ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் அதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை அந்த பிளேட்டை அந்த இடத்துலையே அப்படியே வச்சுருவோம். ஸோ அது நல்லா செட் ஆயிரும். இப்போ அகர் நல்லா செட் ஆயிடுச்சு. இது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதனால் நான் வந்து இன்னொரு பிளேட்டில் ஊற்றி வச்சுட்டேன். எந்த கலருமே ஆட் பண்ணாமல் ஒயிட்டாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். செட்டாக இருக்க அகரை நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியானாலும் கட் பண்ணிக்கலாம், பெருசானாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஜெல்லி கிறிஸ்டல்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஊற வைக்க போகிறோம். அது ஊற வச்சோடனே அந்த சப்ஜா சீட்ஸ் வந்து மேலே நல்லா புஃப்னு வந்துடும், மேலே நல்லா ஊறிடும். இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் பால் வந்து நல்லா சுண்ட காய்ச்சி வச்சுக்கணும். பால் கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு 1/4 கப் பால் வந்து ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, கொஞ்சோண்டு குங்குமப்பூவை அதில் ஆட் பண்ணி கலந்து வைக்க போகிறோம். இந்த குங்குமப்பூ வந்து நம்ம அந்த பால் சர்பத்துக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஒரு டேஸ்ட் கொடுக்கும். குங்குமப்பூ ஒரு 5 மினிட்ஸ் இதில் வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கும். அதுக்கப்புறமா இந்த நம்ம காய வச்சுட்ருக்க பாலில் ஆட் பண்ணிடலாம். பாலில் இப்போ 1/2 கப் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம ஜெல்லிக்கு தனியாக சுகர் ஆட் பண்ணியிருக்கோம், பாலுக்கு தனியாக சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம அந்த குங்குமப்பூ கலந்து வச்ச பாலையும் அதோடு சேர்த்து ஆட் பண்ணிடுறோம். ஒரு க்ரீம் மாதிரி அந்த பால் வரணும், நல்ல திக்காக இருக்கணும். எல்லா கலர் ஜெல்லிஸையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம எதில் சர்வ் பண்ண போகிறோமோ அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு 1 பை 1 அதில் நம்ம ஆட் பண்ணலாம். மொத்தமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே கீழே தங்கிக்கும். அதனால் சர்வ் பண்ணக்கூடிய டம்ளர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சப்ஜா சீட்ஸ் போடுறோம். அடுத்ததாக ஒரு கலர் ஜெல்லி ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அடுத்த கலர் ஜெல்லி ஆட் பண்ணுறோம். இப்படி 1 பை 1 4 கலர் ஜெல்லியும் ஆட் பண்ணிடணும். எத்தனை கிளாஸ் நம்ம சர்வ் பண்ண போகிறோமோ அந்த அத்தனை கிளாஸையுமே நம்ம ஜெல்லியால் ஃபில் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம சுண்டை காய்ச்சி வச்சுருந்த பாலை அதில் ஆட் பண்ணி சர்வ் பண்ணணும். நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணணும். ஏன்னா எல்லாமே கீழே போய் தங்கிக்கும். அதனால நல்லா ஒரு தடவை கலக்கிட்டு சர்வ் பண்ணணும். இது அவ்வளோதான், பால் சர்பத் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.